இன்னைக்கு இந்த இளநீ வச்சு பாயாசம் காசலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அடுப்பத்த வச்சுக்கலாம்பா. நெய் ஊற்றிக்கலாம்பா. முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்பா. அடுத்தது ஏலக்காய், தண்ணி ஊற்றிக்கலாம்பா. சவ்வரிசி ஊற வச்சுக்கலாம்பா. ஒலை காஞ்சி போச்சுப்பா. சவ்வரிசி களைஞ்சி போட்டுக்கலாம். சவ்வரிசி வெந்து போச்சுப்பா. சேமியா போட்டுக்கலாம். தண்ணி எல்லாம் சுண்டி போச்சுப்பா. இனிமே பால் ஊத்திக்கலாம். இளநீ உடச்சி ஊத்திக்கலாம்பா. வழுக்கி நோண்டி போட்டுக்கலாம்பா. கரண்டி வச்சு நல்லா நசிக்கலாம்பா. உடைச்ச இளநீ தண்ணி இதுல ஊத்திக்கலாம்பா. வறுத்த ஏலக்காய் முந்திரிலாம் போட்டுக்கலாம்பா. வழுக்கி போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுக்கலாம்பா. இளநீர் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி வைக்கலாம். மண்பானையில முந்திரி, திராட்சை, ஏலக்காய் நெய்யால வறுத்ததுனால இளநீர் பாயாசத்தோட சுவை இன்னும் அதிகமாயிருச்சு. நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. மண்பானையில் செஞ்ச இளநீர் பாயாசம் எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சு பாட்டி.